வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் டிக்டாக் செல்வராஜ். இன்றைக்கி இந்த வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, செல்வராஜ் ஆடியோ டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சேனலை ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். பட் இந்த சேனல்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஆம்போட வீடியோஸ் வந்து ஆடியோ டெஸ்டிங் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுற சேனல் இது. பட் இது என்னோடய மெயின் சேனலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்றதுக்கோசரம் ஒரு ஆடியோ டெஸ்டிங்காக ஒரு சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய ஆடியோ டெஸ்டிங் கிளாரிட்டி அந்த ஆடியோஸை பற்றி பார்க்கணுன்னா நீங்கள் போயிட்டு இந்த சேனல்ஸில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். பட் இந்த சேனலுக்கும் நீங்கள் உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு தேவை. என்னோடய நண்பர்களுக்கு அதுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு எப்படி இந்த சேனல்ஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் இந்த சேனல்ஸுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா மேலும் மேலும் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். பட் நான் ஒர்க்கில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து யூடியூப்பில் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை கண்டிப்பாக கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விளக்கங்களை கண்டிப்பாக நான் கொடுப்பேன் ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு இந்த சேனல்ஸ்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஆதரவு தரீங்க. அதுக்கு நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனலுக்கும் உங்களோட அந்த ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் உங்களோட டெஸ்டிங்க்கோசரம் செல்வராஜ் ஆடியோஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். சேனலோட நேம் இது தான், பார்த்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த சேனல்ஸ் வந்துடும். வரக்கூடிய வீடியோஸில் எந்த வீடியோஸில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ டெஸ்ட்டு சேனல்னு சொல்லி போட்டுருவேன். நீங்கள் அதில் போய்ட்டு அந்த லிங்க் மூலிமா நீங்கள் யூடியூப்குள்ளே கண்டிப்பாக போய்க்கலாம். இந்த சேனலுக்கும் ஒத்துழைக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த சேனலுக்கும் நீங்கள் ஒத்துழைக்கணும்னு சொல்லிவிட்டு என்னோட சின்ன ஒரு மனப்பான்மை. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.